சினிமாவில் நடிக்க வந்த புதிதில் இருந்து 18 ஆண்டுகள் கடைபிடித்து வந்த முத்த காட்சிக்கு நோ, நெருக்கமான காட்சிக்கு நோ என்ற கொள்கை காற்றில் பறக்கவிட்டு தாராளம் காட்டியுள்ளார் நடிகை தமன்னா. நெட்ஃபிளிக்ஸ் சூப்பர் ஹிட் வெப் சீரிஸ் லஸ்டி ஸ்டோரி 2ஆம் பாகம் வருகின்ற 21ஆம் தேதி வெளியாக உள்ளது. இதில் நடிகை தமன்னா தன் காதலனான விஜய் வர்மாவுடன் நெருக்கமாகவும் ஆபாசமாக நடித்துள்ளார். இதனை பற்றிய புகைப்படங்கள், வீடியோக்களும் இணையத்தில் வெளியாகி தமன்னா ரசிகர்களும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு லஸ்டி ஸ்டோரி என்ற இந்தி அந்தாலஜி சீரிஸ் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகி பல விமர்சனங்களை நல்ல வரவேற்பை ரசிகர்களிடம் பெற்றிருந்தது. இந்த நிலையில் இந்த சீரிஸின் 2ஆம் பாகமானது 29ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் OTT தளத்தில் வெளியாக உள்ளது. இதில் கஜோல், தமன்னா, விஜய் வர்மா, திலோத்தமா ஷியாம், அம்ருதா சுபாஷ், அங்கத் பேடி, குமுத் மிஸ்ரா, மிருனால் தாக்கூர், நீனா குப்தா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். மேலும் நடிகர் விஜய் வர்மா நடிகை தமன்னாவை காதலித்து வரும் நிலையில் அவருடன் இணைந்து இந்த லஸ்டி ஸ்டோரி 2ஆம் வெப் சீரிஸில் நடித்துள்ளார். மேலும் அமேசான் OTT தளத்தில் வெளியாக ஜி கர்த்தா தொடரில் நடிகர் சுஹைல் நாயருடனும் தமன்னா நெருக்கமாக நடித்துள்ளார். இது குறித்து பேச தமன்னா அந்த தொடரில் பள்ளி பருவ காதலை குறித்து கூறுவதாகவும், சில இடங்களில் நெருக்கமான காட்சிகள் தேவைப்பட்டதாகவும், இந்த மாதிரியான காட்சிகளை தவிர்க்க முடியாது என்றும், அதனால்தான் தன்னால் நடிக்க முடிந்தது என்றும் கூறியுள்ளார்.